வசந்தத்தை சொன்ன முதற் பறவையை நான் கண்டதில்லை. யார் கண்டார்கள்? இலையுதிர் காலத்தை கூட்டி வந்த முதல் இலையையும் கண்டதே இல்லை. காற்றோடு போயிற்றா, ஆற்றோடு போயிற்றா? என்றாலும் சொல்லாமல் வருகிறது இளம் குளிர். பகல் குறுக பொழுதுபடும் நேரம் விரைவில் இறங்குகிறது. அலைகள் உறங்க, இலைகள் நிறம் மாற, பறவைகளற்ற வாவிக்கரையில் திடீரென்று வீசிய பெருங்காற்று மரங்களை அம்மணமாக்குகிறது. நீருக்கு முகம் திருப்பி எதிர்ப்புறம் சாய்ந்து தன் நீண்ட விரல்களால் நிலத்தை வருடிக் கொண்டிருக்கும் மரத்தை கேட்டேன். நீரிடம் என்ன வெறுப்பு! இந்த நன்னீர் முன்பு போல அல்ல. அதன் முகத்தில் என் நிழலை பார்க்கவே அச்சம் எழுகின்றது. ஆழ்ந்த நீலமும் அடர்ந்த பச்சையும் என மாறி மாறி துலங்கிய நாட்கள் தொலைந்து விட்டன. பெருங்குளிரில் காற்று உறைந்தாலும் உறைய மறுக்கிறது நீர். அதன் உயிரில் நஞ்சு கலந்து கிடக்கின்றது. பறவைகள் நடந்து செல்ல என பெரிய இலை விரித்து படர்ந்து கிடந்த கடல் தாமரைகள் அழிந்துவிட்டன. நட்சத்திர மீனையும் நீலக்கால் ஆமையையும் உப்பு தின்றொழித்து விட்டது. இக்கரையிலிருந்து அக்கரை வரையிலும் நீண்டு நீண்டு வெப்ப குழாய்கள் அடியில் ஓடுகின்றன. நீரின் உடலை கிழித்து பனிப்பாறைகளை பிளந்து அவை செய்து தருகின்ற பாதையில் இரவு பகலற்று பயணிக்கின்றன பெரும் கப்பல்கள். அவை பதிக்கும் எண்ணெய் தடங்களில் வாவியின் உயிர் துடிக்கிறது. எல்லாம் முன்பு போல அல்ல. நிச்சயமற்று அச்சத்துடன் நிலம் நோக்கி திரும்புகிறேன். அங்கேயும் பனிப்பாறையின் பயங்கரம் என்கிறது மரம். காடுகளின் உயிரை தன் வேரிலும் காற்றின் ஆன்மாவை தன் மூச்சிலும் சுமந்து நிற்கின்றது இப்பெருமரம்.